ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சித்ராஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெத்தலை கஷாயம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சளி இரும்பலுக்கு வெத்தலை கஷாயம். வெத்தலை, பூண்டு, மிளகு சீரகம், பெருங்காயத்தூள். மிளகு சீரகம், பூண்டு, வெத்தலை நசுக்கி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்க தண்ணீரில் நசுக்கிய பொருளை போட வேண்டும். பெருங்காயத்தூள் நிமிடம் கொதி வைக்க வேண்டும். வெத்தலை, மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயத்தூள் கொதிக்க 5 நிமிடம். வெத்தலை கஷாயம் ரெடி. இந்த வெத்தலை கஷாயமால் என்ன பெனிஃபிட்ஸ்னா சளி இரும்பல் குணமாகும். ஓகே, பாய் பாய். இதோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.